அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பக்தர் தமிழ் சேனல் முரளி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பார்க்க போதுன்னா, இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஒரு இன்ஜின் நாய்ஸை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒரு வால்வு லூஸ் ஆகிடுச்சுன்னா அந்த டேப்லெட் எப்படி நாய்ஸை கண்டுபிடிக்கிறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு வண்டியில் வந்து எல்லாமே ஓகே, டைமிங் செயின் மாத்திரம் வந்து இந்த சவுண்டு வந்திருக்கு, டிக்கி டிக்கின்னு சவுண்டு வந்திருக்கு. நிறைய பேர் இன்ஜின் நாய்ஸ் சொல்லியிருக்காங்க இது, ஆனால் இன்ஜின் நாய்ஸ் கிடையாது. இது ஒரு வால்வு அட்ஜஸ்ட் பண்ணாவே இந்த நாய்ஸ் கண்டிப்பாக அரெஸ்ட் ஆகும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம டேப்லெட் எப்படி நம்ம மேனுவலாக எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் கம்மி போகிறேன். ஒரு 9 நம்பர் ரிங்ஸு, அதுக்கேற்ற மாதிரி டூல்ஸ் ஒரு 2-3 டூல்ஸ் இருந்தாவே, 10 நம்பர் டியூப்லரு, ஒரு 19 நம்பர் ஒரு ஸ்பேனர், அது இருந்தாவே போகிறோம். இந்த டேப்லெட் நம்ம வீட்டில் ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ ஒருத்தர் வந்து திருப்பூர்லேருந்து சொல்லியிருந்தார், இது மாதிரி டேப்லெட் யூஸ் பண்ணும்போது நெட்டு ஜாம் ஆகிடுச்சுட்டு. இந்த நெட்டு நம்ம ஈஸியாக வெளில கட்டலாம், வேறு நெட்டும் போடலாம். இது ரேட்டே ஒரு 60 ரூபாய் 70 ரூபா அந்த ரேட்டு தான் இருக்கும். இந்த டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணுற நெட்டு அவ்வளோ சீக்கிரம் ஜாம் ஆகாது. ஜாம் ஆச்சுனா நம்ம ஈஸியாக கட்டலாம். அந்த கட்டுற வீடியோ தான் இந்த காமிச்சிக்கிறேன். ஒரு வண்டியில் இன்ஜின் நாய்ஸு, டேப்லெட் நாய்ஸ் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, டேப்லெட் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் மேனுவலில் நம்ம கையில் எப்படி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் காமி போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், வண்டியை மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணி தான் இருக்கேன். ஒரு சில கமெண்ட் தான் இப்போ டைம் இல்லாமல் நான் ரிப்ளை பண்ண முடியல. ஒரு சில கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க, அதை வந்து நம்ம டைப் பண்ணால் உங்களுக்கு புரியாது. அதை கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் போடுவேன். இப்போதைக்கு நம்ம டேப்லெட் எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ண காமிக்க போகிறேன். இப்போ இன்ஜின் நாய்ஸு இதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது வர வீடியோ நம்ம பார்ப்போம். அடுத்த வீடியோவில் வந்து ஒரு ஃபோர்க்கு பெண்டாக இருக்குது, பெண்ட் எடுக்காமல் டியூப் வண்டி எப்படி மாற்ற போகிறோம் அடுத்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஓகே, இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ இந்த வண்டியில் நம்ம பார்க்க போகிறது வந்து டேப்லெட் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தார், இதுமாதிரி டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ண அந்த ஸ்க்ரூ ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார், திருப்பூரில் துறைன்ட்டு. இப்போ இந்த வண்டியில் டேப்லெட் நாய்ஸ் வருது பாருங்கள், ஆனால் இது இன்ஜின் நாய்ஸ் கிடையாது. இப்போ ஸ்டார்ட் பண்ணால் தெரியும் உங்களுக்கு. ஸ்டார்ட் பண்ணுப்பா. ஒரு டேப்லெட் நாய்ஸ் இன்ஜின் நாய்ஸ் எப்படி கண்டுபிடிக்கணும் இப்படி தான். பார்த்தீங்களா சவுண்டு? இது 8 வருது கரெக்டாக உங்களுக்கு டேப்லெட்டு. ஓகேவா? இப்போ இந்த டேப்லெட்டை நம்ம கையாலே அட்ஜஸ்ட் பண்ணுறது ஒரு டூல்ஸ் வச்சுக்கணும் எப்படின்னு பார்க்க போகிறேன். ஆஃப் பண்ணு. ஓகே, இப்போ வீட்டில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா இது 10 ரிங்ஸு ஒன்றே ஒன்று தான் போகிறோம். நம்ம கையில் வச்சு அந்த ப்ளே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணாலும் நாய்ஸ் இருக்காது. இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கே நம்ம டைம் பண்ணுறோம். ஓகே, இப்போ நம்ம ஏற்கனவே பண்ண மாதிரி இந்த லெஃப்ட் சைட் டோரை கட்டணும். அதுக்கு இங்கே 10ஆம் நம்பர் போல் இருக்கும், உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஆனால் டேப்லெட் நாய்ஸோட காமிக்கிறேன் போது. இப்போ டேப்லெட் நாய்ஸ் பார்த்தீங்களா? இப்போ இதை லூஸ் பண்ணால் அந்த டோரு லூஸ் ஆகிடும் இந்த சைடு. இப்போ நம்ம அந்த பக்கம் போகணும், டைமிங் கேட்கணும். ஃபஸ்ட்டு நம்ம டைமிங் கரெக்டாக வச்சு தான் டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதேமாதிரி இன்ஜின் ஹீட்டாக இருக்கும்போது டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் இன்ஜின் ஹீட்டாக இருக்கும்போது வால்வு அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் ஹீட்டு கம்மி பண்ணுற பிறகு தான் நம்ம டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணணும். டைமிங் மேலே பாருங்கள், கீ மார்க்கில் கரெக்டாக இங்கே வைக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஓ மார்க் வரும். இதெல்லாம் திரும்பி நம்ம ரொட்டேஷன் பண்ணி இந்த ஓ மார்க் தான் வரணும். ஓகேவா? இந்த ஓ மார்க் இங்கே இருக்குது. சரி, ஓகேவா? ஓ மார்க் இங்கே இருக்குது பாருங்கள். கரெக்டாக இந்த காடியில் வரணும். இங்கேயும் டைமிங்கு கரெக்டாக இந்த இதில் பாயிண்ட்டில் வரணும். இங்கே ரோல்ஸ் இருக்குல்ல, இந்த பாயிண்ட் டைமிங். நம்ம இப்போ தான் வால்வ் அட்ஜஸ்ட் பண்ணோம் ஓகேங்களா? ஆனால் ஹீட்டாக இருக்கும்போது பண்ணக்கூடாது. இப்போ இந்த டோரை கட்டிட்டு இப்போ பாருங்கள், இந்த ஷேக்கு கீழ் டோரையும் கட்டணும். இதுலேயும் ஷேக்கு அதிகமாக இருக்குது இதுங்களா சவுண்டு. இதை டைட் பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ இது பாருங்கள் எவ்வளோ ஷேக் ஆகுது பாருங்கட்டு. இதுதான் டேப்லெட் ஓகேங்களா? இதுதான் வால்வு மேலே அடிக்கிறது. இந்த சவுண்டு தான் டிக்கி டிக்கின்னு அடிக்கும். இது 100% இன்ஜின் நாய்ஸ் கிடையாது. ஓகே, இந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா இதுவும் சரி, இது மேலேயும் பாருங்கள் இந்த சவுண்டு. இது நம்ம கையில் அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம் பாருங்கள். டைமிங் கரெக்டாக வச்சுருக்கோம். இது 100 வண்டி தாங்க ஜாம் ஆகும் இது ஓகேங்களா? அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாருங்கள், இப்படி தான் பண்ணோம். டூல்ஸ் இல்லாமல் நம்ம கையில் பண்ணுறது காமிக்கிறேன் உங்களுக்கு ஓகேங்களா? அந்த உள்ளே இருக்க நெட்டு வந்து
த்ரெட்டு போகாமல் இந்தமாரி கொஞ்சம் டைட் பண்ணிட்டு அது கீழே இருக்கும்போது தான் நட்டை நம்ம டைட் பண்ணணும். இது கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி வரணும். நம்ம சைடு ஷேக் இருக்கும், சென்டர் ஷேக் தான் இருக்கக்கூடாது. ஓகேவா? அந்த சென்டர் ஷேக் இருக்கக்கூடாது. ரொம்ப கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கீழே பாருங்கள், மேலே பற்றி ஓகே. இப்போதைக்கு நம்ம கீழே அதே மாதிரி சென்டர் ஷேக் வரக்கூடாது, சைடு ஷேக் தான் வரணும். இதை கைட்டே வெளில கூட புதுசாக கூட மாற்றணும், த்ரெட்டு போயிடுச்சுன்னா. ஓகேவா? 9 நிமிஷம் கூட ஃப்ரீயாக இருக்கும். டைட் பண்ணுவோம். ஒரே அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் டைட் பண்ணாது. ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த ஷேக் இருக்கும், இந்த பக்கம் ஷேக் இருக்கும், மேலே கீழே ஷேக் வரக்கூடாது. பக்காவாக இருக்கா? இந்த ஷேக் ஆகணும். அதே மாதிரி தான் மேலேயும் இந்த ஷேக் இருக்கும், மேலே கீழே ஷேக் தான் வரக்கூடாது. இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இப்போ மாதிரி நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ரெண்டுமே இப்போ டோரை முடியணும். டோரை முடியணும். திருப்பூர் துறைக்காக இந்த வீடியோ பார்ப்போம். ஆனால் அவர் தான் டேப்லெட் யூஸ் பண்ணும்போது த்ரெட்டு போச்சுன்னாரு. அது நெட்டை ஈஸியாக கைட்டு ஈஸியாக மாட்டலாம். ஓகே, இப்போ நம்ம எல்லாத்தையும் மாட்டிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். முதல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ண, அதுக்கப்புறம் கேபிள் மாற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா சவுண்டு பக்காவாக இருக்குங்களா? இதுதான் ஒரு வண்டிக்கு நம்ம நார்மலாக கையிலே மேனுவலாக அழகாக ஈஸியாக பண்ணலாம் டேப்லெட்டு. நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஒரு வண்டியில் என்னென்ன நாய்ஸ் வருதுன்ட்டு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ வந்தது டேப்லெட் நாய்ஸ் தான். இதுக்காக நம்ம 8 போகிற பிரச்சனை எந்த வேலையும் பண்ண தேவையில்ல. அழகாக 2 டோரை கட்டணுமா, டைமிங் வச்சுட்டு டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணாவே இந்த நாய்ஸே வராது உங்களுக்கு. இப்போ வண்டி எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள், சவுண்டே வரல. இப்போ சைலன்சர் போனால் கூட இன்னும் சவுண்டு கம்மியாகும் நம்மளுக்கு. பாருமா, கிட்டத்தட்ட இந்த வண்டி வந்து ஒரு 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். டைமிங் செயின் மாற்றினோன்னு தான் இந்த டேப்லெட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுமே. ஓகேவா? அட்ஜஸ்ட் பண்ணுறது ஓவராக அட்ஜஸ்ட் பண்ணாதீங்க, பெண்ட் ஆகிடும். கரெக்டாக மீடியம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். நம்ம திருப்பூர் துறைக்காக இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? எல்லோரும் பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எதனா இருந்தால் டவுட்டாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதோட நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ஒரு டேப்லெட் நாய்ஸ் வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சி இது அடிக்கடி நம்ம டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி இதுமாரி நாய்ஸ் வந்தால் டேப்லெட் நாய்ஸ் எல்லா வண்டியிலும் வரணுங்க. வந்தால் தான் நல்லது அந்த வண்டி. ஓகேங்களா? அப்போ தான் இன்ஜின் ஆயில் மேலே போயிட்டு வருதுன்னு அர்த்தம். ஒரு வண்டியில் டேப்லெட் நாய்ஸ் ரொம்ப நாளாக வரல அப்படின்னா வால்வு ரொம்ப டைட் ஆகிடும், கம்ப்ரஸர் கம்மியாகும், இந்தமாரி பிரச்சனைலாம் வரும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த டேப்லெட் நாய்ஸை கழட்டி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டினாவே இன்ஜின் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நாய்ஸ் இருக்காது, ஓட்டுறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும் வண்டி. ஓகேங்களா? வால்வு அட்ஜஸ்ட் பண்ணும்போது பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், ரொம்ப டைட் பண்ணாதீங்க, வால்வு பெண்ட் ஆகிடும். ஓகேவா? பொறுமையாக பண்ணுங்கள். எதனால கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன் கண்டிப்பாக. இதோட ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். அடுத்தது போருக்கு பெண்டு எடுக்க மாட்டேன். அந்த டியூப் வண்டி எப்படி மாற்றுறது தான் வீடியோவில் தங்க போகிறேன். ஒரு HF Deluxe. ஓகேங்களா? பை.